ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதான் நான் உங்கள் ஜோஷா 555. மணி இப்போ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 11 o'clock. டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக 11 o'clock ஆகுது. ஸோ இந்த நேரத்தில் ஏன் வீடியோ போடுறான்னு நினைக்காதீங்க, நைட்டு உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ போஸ்ட் பண்ணணும்னு நினச்சேன், பாருங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ பற்றி பார்த்தீங்கன்னா, என் பேபி வேறு வெளியே நிற்கிது 220. ஸோ நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ பற்றி பார்த்தீங்கன்னா செயின் ஸ்ப்ராக்கெட் மாற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து என்னுடைய பழைய ஸ்பேர்ஸு நான் மாற்றினது. செயின் ஸ்ப்ராக்கெட் மாற்றினேன், அதுக்கப்புறம் வந்து வீல் லப்பர் மாற்றினேன், அப்புறம் வீல் பேரிங் மாற்றினேன், அப்புறம் பேக் டிஸ்க் பேடு மாற்றினேன். ஸோ ஆனால் இப்போ என்கிட்ட இருக்கிற ஸ்பேர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா செயின் ஸ்ப்ராக்கெட்டும் வீல் லப்பரும் தான் இருக்குது. ஏன்னா வந்து டிஸ்க் பேடு எடுத்துகிட்டு போக தான் சொன்னாங்க. ஸோ அப்போ வந்து என்கிட்ட இடம் கிடையாது டிஸ்க் பேடு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. ஸோ அதால் நான் வந்து இது வரைக்கும் தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இதுக்கு உண்டான ஸ்பேருக்கு உண்டான ரேட் எவ்வளோ ஆச்சு, அதுக்கப்புறம் வந்து லேபர் காஸ்ட் எவ்வளோ ஆச்சு, ஸோ டோட்டலாக எவ்வளோ ஆச்சு எனக்கு செயின் ஸ்ப்ராக்கெட்டு, அப்புறம் வீல் லப்பரு, வீல் பேரிங்கு, அப்புறம் பேக் டிஸ்க் பேட் மாற்றுறதுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆச்சு, டோட்டலாக லேபர் காஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில். ஸோ பார்த்திங்கன்னா இதான் பழைய செயின், பழைய ஸ்ப்ராக்கெட்டு, அப்புறம் அது வந்து வீல் லப்பரு. ஸோ இதுதான் பழைய வீல் லப்பர். ஆனால் இருந்தாலும் இப்போ நான் இந்த வீல் லப்பர் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த வீல் லப்பர் வந்து நல்லா தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எப்படி சொல்கிறது, இந்த வீல் லப்பர் வந்து எந்த ஒரு கிராக்கும் இல்லை நடுவில். ஸோ இருந்தாலும் நான் தான் வந்து மாற்ற சொன்னேன், வீல் லப்பர் வந்து மாற்றிடுங்க. ஏன்னா வந்து நம்ம செயின் ஸ்ப்ராக்கெட் மாற்றும் போது இந்த வீல் லப்பரு இந்த பேரிங்க்கெலாம் பார்க்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், அது மாற்றுறது நல்லது. ஆனால் இருந்தாலும் என் வீல் லப்பர் நல்லா தான் இருக்குது, நான் தான் வந்து மாற்றினேன். இது ஒரு 120 rupees 150 நம்ம ஒன்றும் ஆக போகிறது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதால் தான் நான் மாற்றினேன். ஸோ வாங்க இப்போ வந்து நம்ம எவ்வளோ காஸ்ட் ஆச்சு, எவ்வளோ லேபர் காஸ்ட் ஆச்சு, எவ்வளோ ஸ்பேர் காஸ்ட் ஆச்சுன்னு வந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து ஸ்பேர்ஸ் வந்து ஓரம் வச்சாச்சு. ஆல்ரெடி வந்து நைட்டு 11 மணி ஆகிடுச்சு நான் வந்து இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். ஸோ ஸ்பேர் ஓரம் வச்சாச்சு. சரி வாங்க இப்போ நம்ம வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டு அந்த பில் அமௌண்ட்டை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க இப்போ நம்ம வந்து வீட்டுக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி வேறு நைட்டு வேறு இது 3 வாட்டி சொல்கிறேன்னு நினைக்கிறேன், நைட் ஆகிடுச்சு. ஸோ தூக்கம் வருது. இருந்தாலும் இந்த வீடியோ நான் உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ண நினச்சேன். ஸோ நைட்டாக இருந்தாலும் என்ன, டேயாக இருந்தாலும் என்ன, இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ போஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ எனக்கு டோட்டல் பில் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2579 rupees ஆச்சு. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது வந்து செயின் ஸ்ப்ராக்கெட்டோடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1216 ரூபா தான் செயின் ஸ்ப்ராக்கெட்டோடைய ரேட்டு. அதுக்கப்புறம் வந்து வீல் லப்பர், அதான் கப்பிள் லப்பர் வந்து பார்த்திங்கன்னா 118 ரூபா தான் கப்பிள் லப்பர். அதுக்கப்புறம் வந்து பேக் டிஸ்க் பேடோடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா 185 ரூபா தான் ஆச்சு டிஸ்க் பேடோடைய ரேட்டு. அதுக்கப்புறம் வந்து வாங்க இப்போது லேபர் காஸ்ட்டை பார்த்தா உண்மையிலே நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து எப்படி சொல்கிறது, என்னால் நம்பவே முடியல, என்னடா இவ்வளோ கம்மியாக லேபர் காஸ்ட் ஆச்சுன்னு கேட்பீங்க. ஸோ இது எல்லாமே மாற்றினதுக்கு லேபர் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 75 rupees தான். அதுக்கப்புறம் பெய்ட் சர்வீஸுக்கு உண்டான லேபர் வந்து வெறும் 275 ரூபா. என்னால் நம்பவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இப்போ வந்து நம்ம நார்மலாக எடுத்துக்கிட்டோன்னா வேறு கம்பெனி சாம்பிளுக்கு டிவிஎஸ் எடுத்துப்போம், அவங்களது வந்து பெய்ட் சர்வீஸ்லாம் எடுத்தாங்கன்னா நார்மலாக ஒரு ஸ்கூட்டி, ஒரு ஸ்டார் சிட்டி மாதிரி பைக்குக்கெலாம் வந்து லேபர் வந்து எப்படி சொல்கிறது 600 rupees 700 rupees சார்ஜ் பண்ணுவாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய வண்டி பல்சர் 225 அதாவது ஒரு 220cc வண்டிக்கு இவங்க 275 ரூபா பெய்ட் சர்வீஸ் லேபர் போடுறது வந்து எனக்கு ஷாக்காகவே இருந்தது. எப்படி வந்து அவங்க வந்து ரன் பண்ணுறாங்க எனக்கு ஒன்றும் புரியல. இது இவ்வளோ தான் லேபரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அமௌண்ட்டு ஜிஎஸ்டியோடு நான் சொல்ல போகிறேன். ஜிஎஸ்டியோடு சேர்த்து எனக்கு அந்த 75 ரூபாயும் ஒரு 275 சேர்த்து எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 502 ரூபா வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து இப்போ எப்படி சொல்கிறது, இந்த ஸ்பேருக்கு உண்டான ஜிஎஸ்டிலாம் வந்து பாருங்கள் வெறும் 1216 ரூபா. செயின் ஸ்ப்ராக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியோடு சேர்த்து 1557 ரூபா ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வீல் லப்பர் 118 ரூபாயிலேருந்து 140 ரூபா ஆயிருக்கு. மூணாவது வந்து டிஸ்க் பேட் 185 ரூபாயிலேருந்து 238 ரூபா ஆயிருக்கு. நாலாவது வந்து பார்த்திங்கன்னா 120 ரூபா. வீல் பேரிங் வந்து நம்மளுக்கு 148 ரூபா. டோட்டல் வந்து 2077 ரூபா ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த 2077 அது ஒரு 502 ரூபா சேர்த்து மொத்தம் 2579 ரூபா ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய பில் அமௌண்ட். ஸோ
ஸோ வந்து இது வந்து உண்மையிலே ஷாக்கிங்காக தான் இருக்குது. ஏன்னா வந்து இவ்வளோ கம்மியாக வந்து எனக்கு நான் அவனு எதிர்பார்க்கல. இவ்வளோ ஸ்பேர்ஸ் மாற்றியும் என்னுடைய கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த கிலோமீட்ரு இப்போ நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக அந்த கிளிப்பை போடுறேன். 28,000 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பழைய ஆக்சிடெண்ட்டுக்கு முன்னாடி ஒரு 4,600 கிலோமீட்டர் ஓட்டினேன். ஸோ இப்போ செயின் ஸ்ப்ராக்கெட் மாற்றிருக்கேன். மாற்றின உடனே அந்த டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்கிறதுக்கு எனக்கு எதுவுமே இல்லை. அந்த செயின் ஸ்ப்ராக்கெட் போன சவுண்டு வந்து இப்போ நான் புது செயின் ஸ்ப்ராக்கெட் போட்டோன்னே சுத்தமாக வரவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த சர்வீஸ் சென்டர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருவொற்றியூரில் இருக்குது இந்த சர்வீஸ் சென்டர். பஜாஜும் கேடிஎம்மும் பக்கத்துலேயே இருக்கும். ஸோ உண்மையிலே வந்து பஜாஜ் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ்.